ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மழை காலத்துக்கு நமக்கு எல்லாருக்கும் பயன்படக்கூடிய தேவையான ஒரு மருந்து பொருள் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, இது வந்து திரிகடுக்கணும் நம்ம சொல்லுவோம். இந்த 3 பொருளோட நம்ம வந்து கிராம்பும் பட்டை, இது மொத்தம் சேர்ந்து 5 பொருள், முக்கியமான பொருள். இதை வச்சு தான் இந்த நம்ம மருந்தை ரெடி பண்ண போகிறோம். இந்த மருந்து இது எல்லாமே வந்து அளவு பார்த்திங்கன்னா 1 10 கிராம் உள்ள பவுடர் நமக்கு கிடைக்கும். பார்க்க நமக்கு நிறையா இருக்க மாதிரி தெரியும். இது லேசாக வறுத்து பொடி பண்ணால் நமக்கு 10 கிராம் அளவுக்கு தான் கிடைக்கும். மொத்தம் சேர்ந்தா 5 பொருளும் சேர்ந்து 50 கிராம் நமக்கு பவுடர் கிடைக்கும் அந்த மருந்து. அதுக்கு 50-60 கிராம்குள்ளே நான் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கிட்டாலும் அதனால் தப்பு கிடையாது. ஏன்னா இது எல்லாமே காரத்தன்மை உள்ளது. அதனால் அதை எடுத்துக்கிட்டு இதில் 1 பை 1 வந்து ட்ரையான ஒரு பாத்திரத்தை வச்சு லேசான இதில் வந்து வறுக்கணும். அதோட வாசனை வந்து நல்லா வரும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சுக்கு கொஞ்சம் திக்னஸாக இருக்கிறதுனால சுக்கு ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் பட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு, திப்பிலி, மிளகு, இதெல்லாம் 1 பை 1 சேர்த்து ட்ரையான பாத்திரத்தில் ஸ்லோ ஃப்ளேம் வச்சு நம்ம வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணிக்கிறோம். பொடி பண்ணிக்கிட்டால் நமக்கு ஒரு 50 கிராம் உள்ள பவுடர் தான் கிடைக்கும். அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இது வந்து இந்த மழை நேரத்தில் நமக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். அதோட வந்து எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். இந்த தொண்டையில் வலி வருது பார்த்திங்களா, இருமல், சளி, அந்த தொண்டை வலி, அதை மாதிரி கொஞ்சம் வீக்காக இருப்போம் எதிர்ப்பு சக்தி இல்லாமல். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பூராவும் இதை மாதிரி வந்து தினம் ஒரு சின்னதாக காலையிலையோ இல்லை இரவுலையோ வந்து ஒரு உருண்டை சின்னதாக சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியை குடிச்சுக்கிட்டோன்னா நல்லதுங்க, நல்லாயிருக்கும். டைஜஷன் ப்ராப்ளமும் சரியாகும். இதை வந்து இப்படி வறுத்து எடுத்துக்கிட்டு எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்து ஆற வச்சு மிக்சியில் அடித்து பவுடரை சலித்து எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ இப்படி பண்ணிக்கிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக பவுடர் ஆகும் நமக்கு. ஆனால் வந்து ஃப்ளேம் மட்டும் குறைச்சலாக கவனமாக வச்சு இதை வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரெண்டையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் சுகர் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை, வெல்லமோ இது வந்து எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே காரத்தன்மை உள்ளது இல்லைங்களா, அதனால கொஞ்சம் கூட எடுத்துக்கிட்டாலும் தப்பு வராது. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், பாகு பதத்துக்கு இந்த வெல்லத்தை ரெடி பண்ணும். இந்த வெல்லத்தை பாகு பண்ணுறதுக்கு ஒரு 25 மில்லி இருக்கும். அந்த அளவுக்கு இது முங்குற அளவுக்கு, அதாவது வந்து இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விடணும். பாகு நம்ம பாகு மிட்டாய் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இதை ரெடி பண்ணணும். அதாவது வந்து கம்பி பதத்துக்கும் முன்னாடி ஸ்டேஜ் நமக்கு உருட்டுறதுக்கு வரணும். அந்த ஸ்டேஜுக்கு இதை மிட்டாய் பதத்துக்கு உருட்டணும். அந்த அளவுக்கு வர்ற மாதிரி நம்ம இதை பாகு ரெடி பண்ணணும். அதாவது இப்படி உருட்டி பார்த்தோன்னா நமக்கு நல்லா உருண்டையாக வரணும். இந்த மருந்தெல்லாம் போட்டு நம்ம உருட்டினா அது மாதிரி உருட்டுறதுக்கு வர அளவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இந்த மருந்தையும் நல்லா கலக்கணும். நல்லா கலக்கிட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கலக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிட்டு அதில் இந்த நம்ம நல்லா கலக்கினதை எடுத்து மாற்றி வச்சு உருண்டையாக மிட்டாய் மாதிரி நம்ம பாகு மிட்டாய் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உருட்டி சைஸ் வாரியாக வச்சுக்கலாம். சின்ன குழந்தைகளுக்குன்னா ஒரு இலந்தப்பழம் அளவு கூட கொடுக்கலாம். இன்னும் சின்ன குட்டி குழந்தைங்கன்னா ஒரு மிளகு அளவு கூட கொடுக்கலாம். கரைச்சி கூட கொடுத்துக்கலாம் வெதுவெதுப்பான தண்ணியில். இல்லைன்னா சாப்பிடுவாங்கன்னா சப்பி சாப்பிடுவாங்கன்னா இது ஸ்வீட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் காரம் லைட்டாக தொண்டையில் இறங்கும். அது கொஞ்சம் நல்லா சுகமாக இருக்கும். பெரியவங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கணும். இதை அப்படியே மாற்றி எடுத்து வச்சு சின்னதாக உருண்டையை உருட்டிக்கிட்டோன்னா இதுக்கு நம்ம வந்து தினம் காலையில் ஒரு உருண்டை 2 உருண்டை நமக்கு தகுந்த மாதிரி, வயசுக்கு தகுந்த மாதிரியோ இல்லை நமக்கு பிடிச்சதுக்கு தகுந்த மாதிரியோ நம்ம எடுத்து இதை சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நல்லாவே நமக்கு ஒரு எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். நல்லா இம்யூனிட்டி பவர் வந்து நமக்கு கொடுக்கும். இதை உருட்டுறதை காட்ட முடியல, இந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நல்லதுங்க. நமக்கு தேவைப்படுறப்ப சாப்பிட்டுக்கலாம். இந்த மழை நாளில் வந்து நல்லா நமக்கு உபயோகமாக இருக்கும். ஆங்கில மருத்துவத்தை விட இது நம்ம கையில் இருக்கிற மருந்து தானே, இது வீட்டில் இருக்கிற பொருள் தான், உணவு பொருள் தான் இது, மருந்தாக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நல்லதுங்க. இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதுவரையும் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.